கிழக்கே விடிந்த பொழுதுகளெல்லாம் இனத்தின் குருதி குடித்த காலம் அது. கிழக்கே விடிந்த பொழுதுகளெல்லாம் இனத்தின் குருதி குடித்த காலம் அது. முள்ளி வாய்க்கால் எனும் பெருவழி உலக வரைபடத்தில் உறைந்து போன பெருந்துயரம் அது. எவ்வாறு முள்ளி வாய்க்கால் எனும் பெருவழி உலக வரைபடத்தில் உறைந்து போன பெருந்துயரம் அது. பாயும் கடலலைகள் கரையை தொடும் போதெல்லாம் பாசறை பிள்ளைகளின் மரண ஓலம் கேட்கிறது. நந்திக்கடலின் அலைகளுக்குள் இன்னும் உறவுகளின் கண்ணீர் துளிகள் மிதக்கிறது. உறவின் கண்ணீர் துளிகள் மிதக்கின்றது. ஒரு சொட்டு தண்ணீருக்கு நாவரண்டு ஒரு அகப்பை கஞ்சிக்காய் வரிசையில் நின்று வானில் விருந்து விழுந்த இரும்பு குண்டுகளாய் வாரி சுருட்டப்பட்ட பிஞ்சுகள் எத்தனை. வானிலிருந்து விழுந்த இரும்பு குண்டுகளால் வாரி சுடப்பட்ட பிஞ்சுகள் எத்தனை. தாயின் மடியென்று தலை சாய்க்க போனால் அங்கு தாயும் பிணமாய் கிடந்த தருணம் அது. தாயின் மடியென்று தலை சாய்க்க சென்றால் அங்கு தாயும் பிணமாய் கிடந்த தருணம் அது. கதறி அழக்கூட நேரமில்லாமல் பிணங்களின் மீது ஏறி ஓடிய அவலம் அது. கதறி அழக்கூட நேரமில்லாமல் பிணங்களின் மீது ஏறி ஓடிய அவலம் அது. பனையோலை குருத்துகள் கருகி சாம்பலாக பச்சை குழந்தைகளும் படுகொலை செய்யப்பட்ட உலகத்தின் மனச்சாட்சியோ உறங்கி கிடந்தது. பச்சை குழந்தைகளும் படுகொலை செய்யப்பட உலகத்தின் மனச்சாட்சியோ உறங்கி கிடந்தது. இனத்தின் கதறலோ காற்றில் கரைந்தது. ஆயுதங்கள் மௌனித்த அந்த மே 18 அகிலத்தின் ஆகப்பெரும் துரோகத்தின் சாட்சி. சொந்த மண்ணில் நாடற்று சுற்றமெல்லாம் இழந்து நின்ற பெருவலி. ஆயுதங்கள் மௌனித்த மே 18 அகிலத்தின் ஆகப்பெரும் துரோகத்தின் சாட்சி. சொந்த மண்ணில் நாடற்று சுற்றமெல்லாம் இறந்து நின்ற பெருவலி. கம்பிவேலி சிறைகளுக்குள் அடைக்கப்பட்ட போதும் கண்களில் எஞ்சியிருந்தது ஈழத்தாகம். இழப்புகள் தாழாமல் நெஞ்சம் வெடித்தாலும் இன்னமும் வாழ்கிறது இனத்தின் விடித்தாகம். கடைசிப்பிடி சோற்றுக்காய் கையேந்தி கஞ்சி வற்றி போன பாத்திரங்களோடு பிஞ்சு குழந்தைகள் அலறிய சத்தம் இன்னும் கேட்கிறது அந்த நந்திக்கரையிலே. கடைசிப்பிடி சோற்றுக்காய் கையேந்தி கஞ்சி வற்றி போன பாத்திரங்களோடு பிஞ்சு குழந்தைகள் அலறிய சத்தம் இன்னும் கேட்கிறது அந்த நந்திக்கரையிலே. பூமி பந்தின் ஆகப்பெரிய துரோகத்தை சந்தித்த நாள் அது. பூமி பந்தின் ஆகப்பெரிய துரோகத்தை இனம் சந்தித்த நாள் அது. அம்மா என்ற அலறலை விட ஆயுதங்களின் சத்தமே அங்கு பேரிரைச்சலாயிருந்தது. சொந்த நிலத்தில் நாதியற்று சுற்றமெல்லாம் பிணமாய் விழ கண்ணீர் சிந்தவும் பயந்து போன நாங்கள் மௌனமாய் செத்து மடிந்தோம். அடக்கம் செய்யப்பட்டவை பிணங்கள் அல்ல, அவை மீண்டும் முளைத்தெழும் புரட்சி விதைகள். நெஞ்சில் முளைக்கும் ஈழத்து வலியோடு உயிர் நீத்த உறவுகளின் நினைவோடு விழிகள் வழியே சுடரேற்றுவோம். சுடரேற்றி அஞ்சலி செலுத்தும் கைகளில் இன்று சுடர் விடுகிறது நீதிக்கான தாகம். காற்றினில் கலந்த எங்களின் தேம்பல் சத்தம் காலத்தின் கதவை என்றும் தட்டிக்கொண்டே இருக்கும். முள்ளிவாய்க்கால் மண்ணில் விழுந்த நம் தொப்புள் கொடி உறவுகளின் நினைவாக நெஞ்சில் நினைவேந்தல் தீபத்தை ஏற்றுவோம். முள்ளிவாய்க்கால் மண்ணில் வீழ்ந்த நம் தொப்புள் கொடி உறவுகளுக்காக நெஞ்சில் நினைவேந்தல் தீபத்தை ஏற்றுவோம். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தில் உயிர் நீத்த அனைத்து உறவுகளுக்கும் எமது கண்ணீர் கலந்த வீர வணக்கங்கள்.